Hi friends, welcome back to Honeybee World. ஸோ இப்போது ஸ்டார் ஏர் வந்து கேபின் க்ரூ ஹையர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். ஸோ ஸ்டார் ஏர் கரியர்ஸ்னு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா www.starair.inலேயே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், ஸ்டார் ஏர் கரியர்ஸ். அந்த லிங்க்குள்ளாடி அந்த வெப்சைட்குள்ளாடி போனால் ஸோ இந்த கரியர் செக்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ கரியர் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் லைக் எந்தெந்த ஜாப் ப்ரொஃபைல்ஸ்க்கு வந்து எடுக்கிறாங்க, ஸோ எந்த பிளேஸ், லொக்கேஷன், ஜாப் டைட்டில், இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட்டில் இருக்க கேபின் க்ரூ. ஸோ இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா கேபின் க்ரூஸ்க்கு வேண்டி தான். ஓகே, ஸோ கேபின் க்ரூ ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த கேபின் க்ரூ அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியான்னு போட்டிருக்காங்க. எந்த பர்டிகுலர் லொக்கேஷனும் வந்து அவங்க போடல. ஓகே, இப்போது கேபின் க்ரூன்றதை வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இப்போ உள்ளாடி போயிட்டோம். ஸோ ஜாப் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதோட ஜாப் ப்ரொஃபைல் என்ன, ஸோ அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, எலிஜிபிலிட்டி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது டவுனில் வந்தோன்னா அப்ளைன்னு கொடுக்குற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் அப்ளை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உள்ளாடி போகலாம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல்லாக வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து உங்கள் ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், மெயில் ஐடி, உங்கள் நம்பர் வந்து கரெக்டாக கொடுங்க அண்ட் மெயில் ஐடி ஆல்சோ. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே படிச்சிங்க, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த லொக்கேஷன் வேணும், ஸோ இந்த லொக்கேஷன் எல்லாம் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். அண்ட் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், லைக் நீங்கள் சூஸ் ஃபைல்னு இருக்கும். ஓகேவா? இதில் வந்து எஜுகேஷன் இதெல்லாம் இருக்குது. அண்ட் லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் சூஸ் ஃபைல்னு இருக்கும். ஸோ உங்கள் சிவி வந்து நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் டிவைஸில் வச்சுருந்தா ப்ளீஸ் அதை வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும். அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பை, see you.